ஹாய் மக்கள், இப்போ பார்த்துட்டு இருக்க சாரீ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கோல்டு ஷேடில் இந்த செலிப்ரிட்டி கட்டியிருப்பாங்க. அவங்க வந்து குட்டி பார்டரில் போட்டிருப்பாங்க. இந்த சாரீ ஒரு பிங்க் ஷேடில், பேபி பிங்க் கலரில் ஒரு கஸ்டமர் கேட்டிருந்தாங்க. குட்டி பார்டர் வச்சு எதனா ஒரு சாரீ இருக்கான்னு அவங்களுக்காக இதை கொண்டு வந்திருக்கேன். இந்த சாரியில் வந்து உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த சாரீ ப்ரைடல் கட்டுற அளவுக்கு ஈக்குவலான சாரீ. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த சாரீ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோம், ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம், இன்ஸ்டாவில் டிஎம் பண்ணிக்கலாம். என்னோட கீதா புட்டிக் பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு அப்போ தான் அப்டேட் வரும். தேங்க்யூ.